Yo, what's up guys? Welcome back to my channel. This is your Saurabh PJ. So, இன்னைக்கு வந்து I'm going to a place out at Chennai, which is the Pulicat Lake ன்னு சொல்லுவாங்க. அந்த லேக் வந்து ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லாக இருக்கும் பிளேஸு, சீனரி எல்லாமே நல்லாயிருக்கும். பெஸ்ட் பிளேசஸ் ஃபார் கப்புள்ஸ் டு விசிட். அண்ட் பேர்ட்ஸ் சான்ச்சுரின்னு தனியாக ஒன்று இருக்குது. ஸோ விச் இஸ் தி பேர்ட்ஸ் வாட்சிங் ஏரியா. அங்கே போய் நீங்கள் வந்து டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் பேர்ட்ஸ் நீங்கள் பார்க்கலாம். வாட்டரில் இருக்க பேர்ட்ஸு. ஸோ உங்களுக்கு ஃபோட்டோஸ் வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம், வீடியோஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நாங்களே அதுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸு நான் எல்லாம் சேர்ந்து வந்து ஒரு பிளான் இது பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ வந்து ஒரு ரைடு போகலான்னு, பைக்கில் போகலான்னு ஒரு பிளானு. ஸோ அங்கே போயிட்டு வில் மீட் யூ தேர். வீடியோஸ் எல்லாம் நிறைய அப்லோட் பண்ணியிருப்பேன், பாருங்கள். இதான் அந்த லொக்கேஷன். கப்புள்ஸ்க்கெல்லாம் பெஸ்ட் பிளேஸ்ன்னு சொல்லியிருக்கேன். நம்ம அதுக்கு யாருமே இல்லை, ஸோ என்ன வேணால் பண்ணலாம். சரி, அப்படியே கேமராமேன் நரேஷ், அவன் தான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கான், வீடியோகிராஃபர். மசி அப்படியே பசங்களும் காட்டுங்க சார். கோவிட் மாஸ்க் கம்பல்சரி. நான் மாஸ்க் போடவே இல்லை. அங்கே வந்து பார்த்தோம், இல்லை இப்போ அப்படியே அங்கே போட்டிங் மாரி வந்துட்டு உள்ள வந்துட்டு ஒரு பீச் மாதிரி இருக்கும், அங்கே உட்காந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கோம்.
பண்ணிவிடு, நான் பேக் பண்ணிடுறேன். ஸோ if you like the video, drop a like and மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.